ஹாய் ஹலோ வணக்கம் நேர்களே, நாங்கள் இணைந்திருப்பது ஜெஃப்னா டோட்டல் சொல்யூஷன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது டாடா கம்பெனியோட செனோன் லைட் ட்ரக் கொண்ட பற்றி பார்க்க போகிறோம். இந்த வாகனம் உற்பத்தி செய்யப்பட்ட நாடு பார்த்தா அது இந்தியா. இது ஒரு இந்தியன் வாகனம். இந்த வாகனம் 2016ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டது. அதே மாதிரி 2016ஆம் ஆண்டு சேம் இயர் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டது. இந்த வாகனம் ஒயிட் கலர் வாகனம் உண்டு. இதோட கிலோமீட்டர் 88,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எல்லா சர்வீஸ் ரெக்கார்டு எல்லாம் ஃபுல்லாகி இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓனர் வாகனம் உண்டு. இந்த வாகனத்தோட நம்பர்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் DAD நம்பரில் இந்த வாகனம் இருக்குது. இந்த வாகனம் பட்டிக்கலோ மாவட்டத்தில் விற்பனைக்கு நிற்குது. எல்லா சர்வீஸ் ரெக்கார்ட் எல்லாமே கிளியர். 2 கீ சர்வீஸ் ரெக்கார்ட் எல்லாமே இருக்குது. இதோட ஃபியூச்சர்ஸ்ன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் ஏசி இருக்குது. ஏசி மாடல் இது சிங்கிள் கேப் 3000 சிசி வாகனம். ஏசி பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் ஷட்டர் இருக்குது, 3.0 டர்போ இன்ஜின் கொடுத்துருக்காங்க. குட் கண்டிஷன். பர்சனலாக ஒரு ஆள் யூஸ் பண்ணின வாகனம். இது பர்டிகுலா டவுனில் இந்த வாகனம் விற்பனை. இதோட விலை 28 லட்சம். கஸ்டமர் எங்களுக்கு கொடுத்துருக்குற விலை. நீங்கள் நேரில் வாகனத்தை பார்த்ததுக்கப்புறம் விலையை பேசி தீர்மானிக்கலாம். இது ஒரிஜினல் டீசல் வாகனம். பார்க்குறேன்னு சொன்னாலோ இல்லை வாங்குறேன்னு சொன்னாலோ 077 91 71 255 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அல்லாட்டி என்னோடய சோசியல் மீடியாஸோட லிங்க்ஸ் எல்லாமே கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். அதுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். அல்லது 239 1 கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். இந்த அட்ரஸுக்கு நேராக வந்தாலும் இந்த பைக் வாகனத்தை பற்றிய டீட்டெயில்ஸ் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நேராக பார்க்குறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸையும் நான் செய்திருவேன். லீஸாக கேஷான்னு கேட்டிங்கன்னா லீஸ்லேயும் இந்த வாகனத்தை எடுக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 தொடக்கம் 15 லட்சம் ரூபா லீஸ் கம்பெனியால் எடுத்துட முடியும் இந்த வாகனத்துக்கு. ஓகே நேர்களே, ஃபஸ்ட் டைம் இப்போ தான் என்னோடய யூடியூப் சேனலில் பேர் பண்ணிடுங்கன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட அருகில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். அதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் நேர்களே.